வெல்கம் டு நானா ஃபுட் ஜோன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சேமியா, அதுவும் வெஜிடபிள் சேமியா. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ள போலாம். நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம். இப்போ ஒரு பான் வச்சு எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம இப்ப கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இதோட நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேரட், பீன்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நம்ம ஒரு பிஞ்ச் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நான் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊத்துறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு ஊத்திக்கோங்க. இப்ப நம்மளுடைய தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இதோட நம்ம ஒரு சேமியா பாக்கெட் சேர்த்துக்கலாம். சேமியா பாக்கெட் சேர்த்து கிளறி விடுங்க. பாத்தீங்களா, இப்பவே அந்த வாட்டர்லாம் அப்சர்வ் ஆயிருச்சு. நம்மளுடைய சேமியாவும் ரெடி. நீங்களும் இது போல கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதுல உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா குக் ஆயிருந்துச்சு. சூப்பரா வந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.